இது நம்ம முஃபாசா பெட் ஷாப். இது வடபழனியை கனெக்ட் பண்ணுற 100 feet ரோட்லி. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. இவன் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்டடு கைட்டு. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ த்ரோட்டட் கன்னியூர். ஸோ இது வந்து ப்ராப்பராக ரெட் ஃபேக்டர். ஸோ ரெட் ஃபேக்டர் எப்படி நம்ம லாரிக்கிட் ஃபேமிலியில் ஒன் ஆஃப் த லாரிக்கிட் தான். வணக்கம் நண்பர்களே, நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் முசாஃபா பெட் ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா வெரைட்டிஸான டேம்டு எக்ஸாஸ்டிக் பேர்ட்ஸ் கிடைக்கும். வாங்க நம்ம என்னென்ன வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குன்ட்டு பார்ப்போம். இது நம்ம முஃபாசா பெட் ஷாப். இது வடபழனியை கனெக்ட் பண்ணுற 100 feet ரோட்லேயே மெயின் பெரியார் பாதை சிக்னல் கிட்டே இருக்குது. மொபைல் சாம்சங் ஷோரூமுக்கு மேலேயே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயே இருக்குது இந்த ஷாப்பு. நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. ஒரு வெரைட்டியாக பார்க்கலாம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஹெட்டடு கைட்டு. இவங்க பார்க்குறதுக்கு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருப்பாங்க. ரொம்ப ப்ளேஃபுல்லான பேர்டு. இவங்களை பற்றி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா நிறையவே தெரியும். ரொம்ப ஃபன்னியான பேர்டு. நல்ல விளையாடுறதுக்கு பசங்க ஆசைப்படுற மாதிரி எப்படி வேணாலும் ட்ரெயின் பண்ணலாம் பேர்டை. ஸோ அந்தளவுக்கு உள்ள பேர்டு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும், அழகாக இருக்கும், நல்லா விளையாடும். உள்ளே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து சாப்பாடு கப்பெல்லாம் கொட்டுறது, தண்ணி கொட்டுறது, இந்த மாதிரி ஜிலிமிஷ வேலைலாம் நிறைய செய்வோம் துருன்னு. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ த்ரோட்டட் கன்னியூர். இது பார்க்கவே மல்டி கலரில் ரொம்பவே அழகாக இருக்கும். இவங்களுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, ரெயின்போ ஃப்ளைட்டு. இவங்க நல்லா ஃப்ரெண்ட்லியாகவும் இருப்பாங்க, நல்லா ப்ளேஃபுல்லாக விளையாடவும் செய்வாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சன்ஷீக்கு. ஸோ இது வந்து ப்ராப்பராக ரெட் ஃபேக்டர். ஸோ ரெட் ஃபேக்டர் எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறதுனா சீக்ஸ்லேருந்து பெல்லி வரைக்கும் ப்ராப்பர் ரெட்டில் இருக்கிறது தான் ரெட் ஃபேக்டர்னு சொல்கிறது. ஸோ இந்த பேர்ட் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட ப்ரீட் ஆனது தான். ஆல்ரெடி இதோட பேரண்ட்ஸ் வந்து எங்ககிட்ட தான் இருந்துச்சு. ஸோ டேம்னஸ் கொஞ்சம் கம்மியானதுனால நாங்களே ஓன் யூஸுக்காக போட்டுப்போம், எங்கள் ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சுட்டு. அந்த பேரண்ட்லேருந்து வந்த குட்டி தான் இந்த சன்ஷீக் கன்யூர். இப்போ நம்ம அடுத்தது பார்க்குறது என்னென்னா மூன்ஷேக் கன்யூர். ஸோ இவங்களும் ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டிஸு. இவங்க கலரிங் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த மூன்ஷேக் வந்து வேறு பேரண்ட்டோடைய பிளட் லைன்லேருந்து வந்தது. ஸோ சன் அண்ட் மூன்ஷேக் இவங்க ரெண்டு பேருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. நீங்கள் பார்க்குற பேர்டு வந்துட்டு பயோனஸ், டஸ்கி பயோனஸ். பார்க்க நல்லா அழகாக இருக்கும். ஆஃப்ரிக்கன் பேரட் தான் இதுவும். கிரே பேரட் மாதிரி தான். ஷார்ட் டெய்லு, ரொம்ப சைலண்ட்டாக இருக்கிறது, கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுறது, இதெல்லாமே வந்துட்டு கிரேவை கம்பேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆஃப்ரிக்கன் பேரட்டில் இது ஒரு வெரைட்டி. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து பேட்டகோனியன் கன்யூர். கன்யூர் வெரைட்டிலேயே செகண்ட் லார்ஜஸ்ட் கன்யூர். அந்த க்ரீன் நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. பேர்டு நல்லா அழகாக பேசும். இதோட சவுண்டும் நல்லா அழகாக இருக்கும். பழகிட்ட நல்லா ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். ஸோ இவங்க பார்த்திங்கன்னா மொலுக்கன் ரெட் லாரி. ஸோ இவங்க டாக்கிங் வெரைட்டிஸில் இதுவுமே ஒரு பேசக்கூடிய பேர்டு தான், ஆஸ்திரேலியன் ஸ்பீஷியஸு. ஸோ இவங்களுடைய ஃபுட் ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா ஒன்லி வாட்டரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸு, கொஞ்சம் ஜூஸி ஐட்டம்ஸாக இருக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி தான் இவங்க சாப்பிடுவாங்க. மற்றபடி ரொம்ப ஃபன்னி. இப்போ கூட ஒரு கேமராவில் பார்த்திங்கன்னா விளையாடிட்டு இருக்கா அவர்கிட்ட. ஸோ ரொம்ப ஃபன்னியாக ப்ளேஃபுல்லான பேர்டு இது. கலர்ஃபுல் வந்து அட்ராக்டிவாக இருக்கும். இவங்களுடைய ப்ளஸ்ஸே கலர்ஃபுல் தான். இவங்களும் சேம் ஆஸ்திரேலியன் ஸ்பீஷியஸ் தான். அதே லாரிக்கிட் ஃபேமிலியை சேர்ந்தவங்க தான் பிளாக் கேப் லாரி. ஸோ இவங்க கலர்ஃபுல்லும் பார்த்திங்கன்னா மல்டி கலர்ஸில் இருக்கும். ஸோ அவங்க நெக்கு, அவங்க பாடி ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வேரியன்ட்ஸ் ஆஃப் கலர்ஸ் மிக்சிங்கில் இருக்கும். ஸோ இவங்களும் பேசக்கூடிய பேர்டு தான். ஃபுட் ஹேபிட்ஸும் அதே மாதிரி தான். வாட்டரி ஃப்ரூட்ஸு, ஜூஸி ஐட்டம்ஸு அந்த மாதிரி தான் இவங்களும் சாப்பிடுவாங்க. மற்றபடி ரொம்ப ப்ளேஃபுல்லான பேர்டு. ஸோ டாக்கிங் வெரைட்டிஸில் இவங்களும் ஒன் ஆஃப் த பேர்ட்னால இப்போ இவங்க கொஞ்சம் குட்டி பேர்டு. ஸோ அதனால் கொஞ்சம் சைலண்ட்டாக இருக்கிறாங்க. இது மோஸ்ட்லி இப்போ 3 month ஓல்டு தான் இவன். பார்த்தீங்கன்னா கிரே பேரட்டு. ஸோ இவனுமே ஆஃப்ரிக்கன் காங்கோ ஆஃப்ரிக்கன் கிரேன்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய ஊரே ஆஃப்ரிக்கன்னால நேம் இதிலே வந்துடும், பேர்டோட நேம்லேயே வந்துடும். ஸோ இவங்க டாக்கிங்கில் பெஸ்ட் இன்டெலிஜென்ட் பேர்டு. ஸோ 5 years சைல்டுக்குள்ள நாலேஜ் இருக்கும், நம்ம கேட்கறதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ சென்டென்ஸ் அந்த அளவுக்கு பேசுகிற அளவுக்கு இன்டெலிஜென்ஸ் இருக்கும் இவங்களுக்கு. லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 40 years லைஃப் ஸ்பேன் வரும்.
பட் கொஞ்சம் ஷை டைப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒன் மேன் ஓனர் இவங்க. மற்றபடி இப்போ டாக்கிங்கில் த பெஸ்ட் பேர்ட்னா இவங்க தான். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா குவேக்கர் பேரட்டு. ஸோ இவங்க ஸ்பெயின் கண்ட்ரியை சேர்ந்தவங்க. ஸோ இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கும். குவேக்கர்லேயே உங்களுக்கு க்ரீன், எல்லோ, ஒயிட்டு, ப்ளூன்னு மிக்ஸ் 4 கலர்ஸில் வருவாங்க. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா டாக்கிங் பேர்ட்ஸ் தான். அவங்க நாக்கு பார்த்திங்கன்னா நம்ம நாக்கு மாதிரியே தட்டையாக இருக்கிறதுனால கிளியராகவே பேசக்கூடிய பேர்டு இது. ஸோ இவங்க லைஃப் ஸ்பேன் பார்த்திங்கன்னா 20 to 25 இயர்ஸ் வரைக்கும் தாராளமாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்லியான பேர்டு. நம்ம ஊர் பச்சைக்கிளிக்கு சமமான பேசக்கூடிய பேர்டு இது. அது வந்து நீங்கள் ட்ரைனிங் கொடுப்பீங்களா பேசுறது? ஆமாம், இல்லை நம்ம பேசுகிற வேர்ட்ஸ் அப்சர்வ் பண்ணிவிட்டு 6th மந்த்லேருந்து பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ எந்த பேசுகிற பேர்டுக்குமே நம்ம தனியாக ட்ரைனிங் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ நம்ம பேசுகிற வேர்ட்ஸ் அவங்க அப்சர்வ் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. இவங்க மோஸ்ட்லி 3 to 4 months அவ்வளோதான். 6 monthsலேருந்து ஆமாம், 6th மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க டாக்கிங்கு. ஸோ டாக்கிங் பேர்ட்ஸ்க்கு தனியாக நம்ம பேச ட்ரைனிங் கொடுத்தா தான் பேசுவாங்கன்னு இல்லை. நம்ம பேசுறதை கேட்டு அவங்க அப்சர்வ் பண்ணிவிட்டு 6th மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க பேசுகிறதுக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா கன்னியூர் வெரைட்டிஸில் சன் கன்னியூர், ஜாண்டே அண்ட் நாண்டே 3 வெரைட்டிஸ் ஆஃப் கன்னியூர்ஸ் இருக்குது. ஸோ இவங்க கலர்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்கும். பட் ஆனால் இவங்ககிட்ட இருக்கிற ட்ராபேக் பார்த்திங்கன்னா வாய்ஸ் கொஞ்சம் லவுடாக இருக்கும். ஸோ இவங்க அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி கிடையாது, இண்டிவிஜுவல் ஹவுஸில் வச்சுக்கலாம். பட் ஆனால் ரொம்ப இன்டெலிஜென்ட்னா நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. ஸோ மல்டி கலர்ஸில் இருக்கிறதுனால கலர்ஸ் அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும் இவங்களை பொறுத்த அளவுக்கு. ஸோ ஃபுட் ஹேபிட்ஸ் பார்த்திங்கன்னா சன்ஃப்ளவர் சீட்ஸு, அதை தவிர்த்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, ஸ்ப்ரவுட்ஸ் இந்த மாதிரி எடுத்துப்பாங்க இவங்க. அதாவது இவங்களோட லைஃப் ஸ்பேனும் வந்து 20+ வரைக்கும் வரும். ஸோ நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். இவங்களுக்கு மோஸ்ட்லி வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வராது. ஸோ கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூஸும் இருக்காது இவங்களை பொறுத்த அளவுக்கு. பார்த்துருக்குதுன்னா சன்னும் ஜாண்டையும். இப்போ இவங்க 2 பேரும் டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே தெரியும். ஜாண்டே கன்னியூர் வந்து விங்ஸில் க்ரீனிஷாக தான் இருக்கும். ஸோ அது வந்து கலர் மாறாது உங்களுக்கு. சன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கில் இருக்கும்போது க்ரீனிஷாக இருக்கும். ஸோ ஏஜ் ஏற உங்களுக்கு ஃபுல்லாக எல்லோ பேட்சில் வந்துடும். ஸோ இது 2மே டிஃப்ரென்ஸ் இருக்கும் இவங்களை பொறுத்த அளவுக்கு. ஸோ ஈஸியாகவே நமக்கு ஐடென்டி பண்ணிக்கலாம் சன் கன்னியிருக்கும், ஜாண்டே கன்னியிருக்கும். ஸோ இப்போ இந்த பேர்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா செனிகல் பேரட்டு. ஸோ இவங்க வந்து மோஸ்ட்லி கிட்ஸ் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எஸ்பெஷலி கிட்ஸ் கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக விளையாடிட்டு இருப்பாங்க. ஸோ டாக்கிங் வெரைட்டிஸ் தான் இவங்களுமே. கலர்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஆரஞ்சு வித் க்ரீன் மிக்ஸில் இருக்கிறது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் நல்லாவே ஃப்ரெண்ட்லியாக விளையாடக்கூடிய பேர்டு இதுக்கு, எஸ்பெஷலி கிட்ஸ் கிட்ட. இவன் ஃபுல்லாகவே அவன் பாடியை டச் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவான். ஸோ அந்த அளவுக்கு டேம்னஸ் நல்லா இருக்கனால அந்த ஃபுல் பாடியை டச் பண்ணுறது அலோவ் பண்ணுறதுலாம் வந்து டேம்டு பேர்ட்ஸ் தான் அலோவ் பண்ணும் உங்களுக்கு. இப்போ இவங்களும் வந்து லாரிக்கிட் ஃபேமிலியில் ஒன் ஆஃப் த லாரிக்கிட் தான். ஸோ இவங்க நேம் பார்த்திங்கன்னா ஸ்வைன்ஸ் அண்ட் லாரிக்கிட்னு சொல்லுவாங்க. ஸோ இவன் கலர்ஸ் பார்த்திங்கன்னா மல்டி கலர்ஸில் இருக்கும். ஸோ அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் பாருங்கள், எல்லாம் ஆரஞ்சு க்ரீன் மிக்ஸில் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இந்த கலர்ஃபுல்லாக இருக்கும் பேர்டு. இவங்க ஃபுட் ஹேபிட்ஸுமே சேம் தான். ஸோ ஆஸ்ட்ரேலியன் ஸ்பீஷஸ்ன்றால ஜூஸி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் தான் இவங்களுமே சாப்பிடுவாங்க. மற்றபடி லேடிஸ் அண்ட் கிட்ஸ் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ நல்ல ப்ளேஃபுல்லான பேர்டு. யாருன்னா இவங்க கிரிம்சன் ரொசாலான்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க கொஞ்சம் வைல்டு பேர்டுனால கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க ப்ரீடிங்க்கு தான் யூஸ் பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். மற்றபடி இவங்க பார்த்திங்கன்னா சில் கிளைமேட்டில் தான் இருப்பாங்க. ஸோ இந்த கொடைக்கானல் இல்லை கோயம்புத்தூர் அந்த சைடு கிளைமேட்டுக்கு இவங்க சூப்பராக இருப்பாங்க. மற்றபடி கலர்ஃபுல்லாக இருப்பாங்க இவங்க. இப்போ இவங்க யாருன்னா கன்னியூர் வெரைட்டிஸில் இவங்க க்ரீன் ஷீக் கன்னியூர். ஸோ இவங்க எல்லாருமே அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி தான். இனிஷியலாக பிகினர்ஸ்க்கு ஒரு நல்ல பேர்டாக போகணும் எங்களுக்கு, ஸோ லைஃப் ஸ்பேன் கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த பேர்ட்ஸ் வந்து பிகினர்ஸ்க்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்தளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸும் வராது, கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூஸும் இருக்காது. ஸோ இனிஷியலாக வந்து அப்பார்ட்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, கிட்ஸ்க்காக நியூவாக புதுசாக பேர்டை பற்றி தெரிஞ்சுக்கணும், பேர்டை வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த பேர்டு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் பிகினர்ஸ்க்கு. ஸோ சைஸ் வைஸ்மே கொஞ்சம் சின்னதாக இருப்பாங்க. பட் இன்டெலிஜென்ஸ் இருக்கும், நம்மக்கிட்ட ரெஸ்பான்ஸ் இருக்கும். பேர்டு அட்ராக்டிவாக அந்த நம்மக்கிட்ட பாண்ட் ஆகிற அளவுக்குலாம் இன்டெலிஜென்ஸ் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ப்ரைஸிங்குமே ஓகே தான். உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு பெஸ்ட்டான பேர்டு இது.
இப்போ நம்ம பார்க்கறது யாருன்னா காக்டெயில். ஸோ இவங்க ஆஸ்திரேலியன் ஸ்பீஷியஸ் தான், டெசர்ட் லிவிங் பேர்டுன்றதுனால சம்மர் கிளைமேட்க்கு சூட்டபுளாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்து வர வின்டரோ இல்லை பனி சீசனுக்கு பேர்டு அந்த அளவுக்கு செட் ஆக மாட்டாங்க. ஸோ மேஜராக பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்கிறனால ஹெல்த் இஷ்யூஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக வரும் காக்டெயில் பொறுத்த அளவுக்கு. பட் இப்போ எப்படின்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால எல்லாருமே இனிஷியலாக காக்டெயில் போகலான்னு டிசைட் பண்ணுறாங்க. பட் ஹெல்த் இஷ்யூஸ் ஃப்ரீக்வெண்ட்டாக வர்றதுனால காக்டெயில்ஸ் போகாமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும்னு நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே பெல்லட்ஸ் ஐட்டமு. இவங்க எல்லாமே பேர்ட்ஸ்க்கு கொடுக்கக்கூடியது தான். எக்ஸ்ட்ராவாக மல்டி ஃபுட்ஸாக இருக்கணும், பேர்டுக்கு நல்லா நியூட்ரிஷனாக ஃபுட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் திங்க் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பெல்லட் ஐட்டம்ஸ் கொடுக்கலாம் பேர்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.